talking of your heart. Your voice is not very clear, but it's okay. Okay. That's what? No. I mean, pick up on it. So, namaskaram to everybody. My voice is not great, but that's going to be compensated by all these people over here. Welcome to the 2024 Sustaining Sampradaya program. For the first time, we are starting 18 minutes late. I apologize for that. We normally are here about 5 minutes early, we start the class. Couple of things happened. Yesterday, we tested the system thoroughly. From Charsoor, Suresh Gopalan came, from JRT, Kumar came. He spent about 3-4 hours, he tested everything, and it all looked fine. Then we had torrential rain this morning. I couldn't believe it actually. And the second thing that happened is that right in front of our house, they're putting an arch, and the chief minister is going to come and inaugurate that. It's a health walk kind of thing. The result, what happened was that last evening, they dug up the road and cut the cable. So we contacted ACT, our internet provider, and they immediately provided an alternate connection for us. And again, it worked very fine. But I have a feeling that this morning, because of the rain and other thing, something has happened in their system, and miraculously, it has started working again. So, this is a long story about why we are starting 18 minutes late. Once again, I apologize for that. But I assure you one thing, next class onwards will always be on time, if not at least 5 minutes early. More important, what I want to say is that this is our flagship operation, Cleveland Canada University. We take anywhere between about 60 to 100 kids from North America, and at various levels of preparation, and then put them through a very, very rigorous, extremely rigorous training here. The items we have chosen are very classical, very complex, time-tested, and I should also add one more thing. Most musicians in Chennai would take one or two items that we have listed in each one of the streams. I haven't come across all those items being sung in a concert. Because even for seasoned Vidwans, it makes them pause before handling that in public. They're giving it to you. To you through some of the greatest musicians of our time. Navi Muralidharan Sam, who is starting the class today, is a well-known, well-respected musician of great merit that he is inaugurating the Sustaining Sampradaya program today with the first lesson. We are truly feel blessed that he has agreed to come and take the class. And all others, Srimad Srinavandachari, Sri A.S. Bhavani, and every one of them is very well-respected musicians with deep knowledge in the system. Every one of them have put in a tremendous amount of effort in understanding the particular body, whether Biscayan or India, so that can be reflected in their teaching. Even if they have come from a different school, different body, they have taken pains to understand and reflect all the nuances of that particular body. So it's very important that come for all the classes. If by any chance you have to miss it, the video will be available, but don't rely on that one. The video is there to reinforce what has been taught in the class. Starting next week, each and every one of you will be assigned your one-to-one teacher. They will go over the class that was conducted the previous week. Again, reinforce what you have learned. And then you know the routine. Come 2-3 days before the festival to Cleveland, have a rehearsal and other things. Yeah, prior to that one, a month in advance, the teachers from here will travel to United States, come to most of the cities over there to conduct in-person training, and then you come to Cleveland for the rehearsal and then come and do the presentation. So welcome. It is going to be a
very interesting experience, going down a very, very difficult experience, because the expectations are very high, the items are complex, and the teachers who teach you have got high expectations of you. But I know you can do it very well, because every one of the people who preceded you have done exceedingly well and distinguished themselves very well on the stage. Good luck, and let the class begin. Thank you. Good morning, good evening. My best wishes to all the participants. We will start the class right now. Annapurna Visalakshi, one of the Muswami Drishtidhar composition, Raga Sama, Setu Adi Tanam. ஆரோணம் ஆரோணம் அதில் சாப்பா சொல்லிக்கோ பாருங்க சமத்திலேருந்து த்ரீ கவுண்ட்ஸ் தள்ளி வருது. ஒருகளை கீர்த்தனை ஃபஸ்ட்டு சங்கரி பார்க்கலாம். Visalakshi.
Sitalakshi Annapurne Vishalakshi Annapurne Vishalakshi Annapurne Vishalakshi Munadu Annapurne Annapurne Vishalakshi Vishalakshi Raksha Raksha Annapurne Annapurne Vishalakshi Raksha Vishalakshi Raksha Vishalakshi Raksha Vishalakshi Raksha Akila Bhuvana Sakshi Akila Bhuvana Sakshi Kadakshi Kadakshi Annapurne Annapurne Vishalakshi Raksha Vishalakshi Raksha Akila Bhuvana Sakshi Akila Bhuvana Sakshi Kadakshi Kadakshi Annapurne Vishalakshi Raksha Akila Bhuvana Sakshi Akila Bhuvana Sakshi Kadakshi Annapurne Vishalakshi Raksha Akila Bhuvana Sakshi Kadakshi Annapurne Vishalakshi Vishalakshi Daridadadavama Vishalakshi Vishalakshi Annapurne Annapurne Vishalakshi Raksha Vishalakshi Raksha Annapurne Vishalakshi Raksha Annapurne Vishalakshi Raksha Akila Bhuvana Sakshi Akila Bhuvana Sakshi Kadakshi Kadakshi Darisa Sada Papa Mama Gagarisa Kadakshi Annapurne Annapurne Vishalakshi Raksha Vishalakshi
raksh. Agila bhuvana sakshi. Agila bhuvana sakshi. Kadashi. Akhila Bhuvana Sakshi Kadashi. Katakshila vanda there is a sadapa, so that ta should come on sadapa and not the first. End of this all over. Please change it. There is a skata. Sadapa, sadapa, ta comes on the second sa and not the first. Agenda photo pe namu idala first sala na nama first sala vandirukom there sa sada sa sadapa kata appdin vandirukku o appadiya illa illa ma sari please make a note of it and please change it. Okay, adhe maari the last la irukke adhe pe solluduvom seri inda madhyamagala sahithyaga last toya jasa toya jasanadi சேவித்த பரே தும்புரு நாரதாதி அது இருக்கு இல்லையா அதுல ததாக்கு பேர சதான்னு மாத்திக்கோங்க த்ரயா அப்படியே த்ரயா சதா ஓகே அது சதான்னு நோட்டேஷன்ல தான் எழுத முடியும் அப்படி பாடக்கூடாது ஆமா இங்க தாதான் இருக்கு ரெண்டு அந்த ஒரு தாவை அடிச்சுட்டு சா போட்டா போதும் ஓகே இங்க last okay idu pangalama anda purne visala Anandapurne Vishalakshi Raksha Akhila Bhuvana Sakshi Kadashi Anandapurne Vishalakshi Raksha Akhila Bhuvana Sakshi Kadashi Annapurne Vijayalakshi Raksha Akhila Bhuvana Sakshi Kadashi Annapurne Vijayalakshi ஃபர்ஸ்ட் சங்கதியோட நினைக்கலாம் பல்லவி அந்த லாஸ்ட் பண்ணிட்டு பாடும் அதாலி ரக்ஷ அகில புவன சாட்சி கடாட்சி நோட்டேஷனை ஃபாலோ பண்ணுங்க அன்னபூர்ணே விஷாலாக்ஷி
ஒன்றும் விசா லாட்சி அப்படி போனா அங்க அங்க எக்ஸ்டென்ட் பண்ணி விசான்னு நிறுத்தப்படி லாட்சின்னு பிரியும். அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். இது எனக்கு குரூப்ல வரும்போது ஏதோ நிச்சயமா ஒன்று ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதை ரெண்டாவது ரொட்டேஷன்ல பரவாயில்ல அப்படித்தான் இருக்கும் அது. ஸோ விசாலாட்சி விசாலாட்சி விஷாலாட்சி அன்னபூரே விஷாலாட்சி அன்னபூரே இந்த பாட்டு ரெண்டாவது என்ன இருக்க கனெக்ஷன் அது ஓகே. Yeah.
அகில பூவன சாட்சி கடாட்சி அகில பூவன சாட்சி இந்த சாட்சி வந்து சாட்சி சதா சான்னு கேக்குறது சாட்சி அகில பூவன சாட்சி அகில பூவன சாட்சி கடாட்சி அன்னபூர்ணே விசாலாட்சி ரக்ஷ அகில பூவன சாட்சி கடாட்சி அன்னபூர்ணே விசாலாட்சி ரக்ஷ அகில பூவன சாட்சி கடாட்சி அன்னபூர்ணே விசாலாட்சி ரக்ஷ அகில பூவன சாட்சி கடாட்சி அன்னபூர்ணே விசாலாட்சி ஓகே அனுபலம் உன்னத கர்த்த மகாரி இல்ல மகாரி மகாரியது தீரவிகாரிணி தீரவிகாரிணி உன்னத கர்த்த உன்னத கர்த்த உன்னத கர்த்த உன்னத கர்த்த
Swara Vishweshwara Bhaswari Anna
ಪಂದಗಾಭರಣರಾಣಿ ಪುರಾಣಿ ಪರಮೇಶ್ವರ ವಿಶ್ವೇಶ್ವರ ಪಾರ್ಶ್ವರಿ ಅನ್ನ ಪೂನೆ ವಿಶಾಲ ಶ್ರೀರಕ್ಷ ಅಖಿಲ ಭುವನ ಸಾಶಿ ಕರ್ದಾಶಿ ಅನ್ನ ಪೂನೆ சைலண்டா உள்ள இருக்குது அது தெரியணும் அதுல பண்டக பரணி புராணி பரமேஸ்வர விஸ்வேஸ்வர பாஸ்வரி பூனே விஷால ஷிரக்ஷ அகில புவன சாட்சி கரட்டாட்சி பல்லவி அந்த பல்லவி ரெண்டுத்தையும் சேர்ந்தாங்க அன்னபூர்ணே விஷாலாக்ஷி
payasana purita manikya
வந்தது. வயசான பூரிதமணி பாயசான பூரிதமணி பாயசான பூரிதமணி ரெண்டாவது பாயசல தசாதா பாப்பட்டு என்னமா ரெண்டாவது பாயஸ் ஓகே பாயசன பூரிதமா பாயசன பூரிதமாணிக்க பாயசன பூரிதமாணிக்க பாயசன பூரிதமாணிக்க பாத்ரஹேம பாத்ரஹேம தர்வி பாத்ரஹேம தர்வி விதுருத ஹரே பாத்ரஹேம தர்வி விதுருத ஜாதி ரணிபுணதே காய ஜாதி ரணிபுணதே காஞ்சனமய காஞ்சனமய பூஷண பதம பம மகரி பூஷண பரதரே காஞ்சனமய பூஷண பரதரே காஞ்சனமய பூஷண காஞ்சனமய காஞ்சனமய பூஷண பரதரே பூஷண பரதரே காய ஜாதி ரட்சண நிபுணதரே காய ஆ
ஜாசனாதி சேவித பரே தோய ஜாசனாதி சேவித பரே பத பப பம மகரி சாசரி பப பரப்பரி சாசரி சேவித பரே தோயாசனாதி சேவித பரே குரு நாரதாதி நுதபரே தும் குரு நாரதாதி நுதபரே தும் குரு நாரதாதி தும் குரு நாரதாதி ஜாசனாதி சேவித பரே தும் குரு நாரதாதி நுதபரே தோய ஜாசனாதி சேவித பரே தும் குரு நாரதாதி நுதபரே தோய ஜாசனாதி சேவித பரே தும் குரு நாரதாதி நுதபரே த்ரயாதீத மோக்ஷ ப்ரத சதுரே த்ரயாதீத மோக்ஷ ப்ரத சதுரே ததாங்கத சதா த்ரயாதீத மோக்ஷ ப்ரத சதுரே த்ரயாதீத மோக்ஷ ப்ரத சதுரே த்ருபத சோபித த்ருபத சோபித குரு குக சாதரே குரு முகசாதரே த்ருபத சோபிதரி சரி தசபத த்ருபத சோபிதரி சதப சதப மகரித குரு முகசாதரே குரு முகசாதரே த்ருபத சோபித குரு குக சாதரே த்ருபத சோபித குரு குக சாதரே அன்னபூர்ணே தோய ஜாசனாதி சேவித பரே தும் குரு நாரதாதி நுத பரே த்ரயாதீத மோக்ஷ ப்ரத சதுரே த்ருபத சோபித குரு குக சாதரே அன்னபூர்ணே மதிமாரில் பாடணும் தூய ஜாசனாதி சேவித பரே தும் குரு நாரதாதி நுத பரே த்ரயாதீத மோக்ஷ ப்ரத சதுரே த்ரிபத சோபித குரு குக சாதரே அன்னபூர்ணே விஷாலாக்ஷி ரக்ஷ அகில புவன சாட்சி கடாஷி காலப்பிரமாணம் ஓடும்போது அப்படி ஜிக்ஸாக்காக போயிட்டு இருக்கு, போகக்கூடாது. பயசன பூரித மாணிக்க பயசன பூரித மாணிக்க பயசன பூரித மாணி Yeah.
திருப்பி அங்கேயும் ஒரு சட்ட மட்டும் நீங்களா காய ஜாதி பாடுமா காய ஜாதி तपदे तुम गुरु नारदादि नु तपदे तोय जासनादि सेवित पदे तुम गुरु नारदादि नु तपदे त्रयातीत मोक्ष प्रद चतुरे त्रिपद शोभित गुरु गुह सागरे अन्नपूर्णे जासनादि सेवित पदे तुम गुरु नारदादि नु तपदे त्रयातीत मोक्ष प्रद चतुरे त्रिपद शोभित गुरु गुह सागरे अन्नपूर्णे विशालाक्षि रक्ष अखिल भुवन साक्षी கீர்த்தனா கூட இந்த டீட்டெயில் இருந்தால் நல்லா இருக்கும். இதை வந்து இந்த கச்சேரியில் அந்த தனியார்த்தன அப்புறம் அப்படி பாடுற வழக்கமாகவும் இருக்குது. முதலையும் பாடலாம் அதை, ஏன்னா அவ்வளோ வேலை கொடுத்தா அந்த கீர்த்தனைக்கு இருக்கு. அதில் ஷாபா அப்படிது அப்படி அது ஈஸியாக பாடலாம் நினைக்க முடியாது, ஈஸியாக பாட முடியாது, கஷ்டமாக தான் இருக்கும் அது பாடுறது. அதுக்கு உண்டானதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணி ஆகணும், அதுக்கு என்னென்ன ஒரு ஃப்ரேசஸ் வருது. Yeah.
உன்னத கர்த்தாதிரமிஹாரிணி உன்னத கர்த்தாதிரமிஹாரிணி உன்னத கர்த்தாதிரமிஹாரிணி உன்னத கர்த்தாதிரமிஹாரிணி ஓங்காரிணி துரிதாரிணி வாரிணி உன்னத கர்த்தாதிரமிஹாரிணி ஓங்காரிணி துரிதாரிணி வாரிணி பன்னகாபரணராணி பன்னகாபரணராணி புராணி பரமேஸ்வர விஸ்வேஸ்வர பாஸ்வரி அன்னபூர்ணே விஷாலாக்ஷி ரக்ஷ அகில புவன சாட்சி கடாட்சி பாயசான பூரிதமாணிக்ய பாயசான பூரிதமாணிக்ய பாயசான பாயசான பூரிதமாணிக்ய பாயசான பூரிதமாணிக்ய பாயசான பூரிதமாணிக்ய பாயசான பூரிதமாணிக்ய பாயசான பூரிதமாணிக்ய பாதஹேம தரி விதிருத கரே காய ஜாதி ரக்ஷண நிபுண தரே ஜாசனாதி சேவித பரே தும் குருநாரதாதி நுத பரே தோய ஜாசனாதி சேவித பரே தும் குருநாரதாதி நுத பரே த்ரயாதீத மோக்ஷ பிரத சதுரே த்ரிபத சோபித குரு குஹ சாதரே அன்னபூர்ணே ஜாசனாதி சேவித பரே தும் குருநாரதாதி நுத பரே த்ரயாதீத மோக்ஷ பிரத சதுரே
ತ್ರಿಪದ ಶೋಭಿತ ಗುರು ಮುಖ ಸಹದರೆ ಅನ್ನಪೂರ್ಣೆ ವಿಶಾಲ ಶಿರಕ್ಷ ಅಖಿಲ ಭುವನ ಸಾಕ್ಷಿ ಕಟಾಕ್ಷಿ ಅನ್ನಪೂರ್ಣೆ ವಿಶಾಲ இதில் அஃப்கோர்ஸ் ஹரிகாபூஜி ஜன்யம்னு நம்ம சொல்லியிருக்கிறதுல இது இது எப்படி ஆரம்பிக்கலாம் இந்த ராகத்தை. தியாகராஜ சுவாமி சாந்த உலக கீர்த்தனை பண்ணியிருக்கார், நிறைய கீர்த்தனைகள் இருக்கு இதில். வருவாரோ வரமுத்தாரோ மரவக்கவே அனுபவத்தில் பாடுறதுங்கிறது ஒன்று இருக்கு ஜெனரலா. இதை வந்து ரொம்ப அழகாக பாடி சாந்தம் விநாயக கீர்த்தனைக்கு அந்த ராகத்தை பாடி சுரம்பாடி திரையம் பண்ணியிருக்கேன். இதுக்குமே சுரம்பாடலாம். இந்த அன்னபூர்ணி விசாலாட்சிக்கு வந்து அந்த மூணு தள்ளி சுரம் பாடும்போது அதுக்குண்டான அந்த கெப்பாசிட்டியோடு நம்ம பாடினோம்னா பாட முடியும். இப்போ ராகம் எப்படி ஆரம்பிக்கலாம், நீ ஆரம்பிக்கிறீ ஆரம்பி ராத. இந்த ராகத்தை இந்த தெய்வதத்தை வந்து த அப்படி ஆரம்பித்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் அந்த கிளாசிக்கல் அதுக்கிட்ட போகலாம். இப்போ இதில் வர்ணம் இருக்கு, உங்களுக்கு என்ன வர்ணம் தெரியுமா? பரவாயில்ல, நிறஞ்சான்னு அது ரைட் இருக்கட்டும். பெரிவா பண்ணதெல்லாம் இருக்குது இந்த வர்ணங்கள் பழைய கம்போசர்ஸ்லாம். அதுக்கப்புறம் வந்த லேட்டரான இந்த மகாவித்வான்கள்லாம் பண்ணியிருக்கா அதில். இப்போ நீங்கள் சொன்ன இல்லையா அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்கா. எப்படி ஆரம்பிச்சிருக்க வர்ணம் வந்து நமக்கு ராகம் பாடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமான ஒரு கம்போசிஷன் அது. இப்போ இந்த சாமா வச்சு ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பிச்சு உனக்கு சுதி கம்மியா இருக்கு. கரெக்ட். ஸோ அப்படி பாடும்போது இப்போ எந்த இடத்துலையும் சுத்த சாவேரி கேட்காதீங்க.
அதுக்கு சுத்தசாவை இருக்க கூடன்னா அந்த ரீகா நம்ம கொடுக்குற அந்த விதத்தில் அதனோட போர்ஷன் அதில் எடுத்துன்னு போனோம். அதில் ட்ரை பண்ணுறா பாட முடியும். இது கொஞ்சம் பாடும்போது யோசிச்சு பாட வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த கம்போசிஷன், இந்த வர்ணங்கள் இதெல்லாம் நம்ம அதில் எடுத்துட்டோம்னா இந்த ராகத்தை பாடக்கூடிய ராகம் பாடுறது பெருமாள்லாம் பாடியிருக்கா. இது இது வந்து இந்த துக்குடா மாதிரி அப்படி வந்து இந்த துக்குடா ராகம்னு நினச்சிக்க மாட்டா யாரும், நினச்சிக்க வேண்டாம். ஸோ பெரிய இப்போ தியாகராசமா பெரிய கம்போசிஷன் இருக்குது, சாந்தமுலியாக கீர்த்தனை இருக்குது. இப்போ நம்ம சொன்ன இத்தனை கீர்த்தனைகள்லாம் அதில் ஈவன் ரொம்ப ஃபேமஸான இது இருக்கு, இந்த பிரம்மேந்திராவோட மானசஞ்சரி. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது வந்து கிளாசிக்கலாகவும் நம்ம கொண்டு போக முடியும், அந்த மாதிரி ஒரு மெலடிக்கு அது அந்த மாதிரி பாடுறதும் பண்ண முடியும் அதில். இப்போ என்ன சொன்ன அதில் ஆராயணம் வரணும், சரி மா ப த ச சரி மா ப த ச பாட முடியுமா? பாவத்தை எடுத்துட்டு வரணும். வர்ற சொன்ன இல்லையா, இப்ப பாடு பாரு, டெவலப் கிடைக்கும். அது ப்ராக்டிஸ் பண்ணணும். இதில் ஒரு வர்ணங்களை பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே அந்த வர்ணங்கிறது வந்து நமக்கு திரும்ப திரும்ப அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த ராகங்கள் ஈஸியாக பிடிப்படும் அதில். ஏன்னா அவ்வளவு ஒரு எசன்ஸ் இருக்குது இந்த வர்ணத்தில், பல விஷயங்கள் அதை சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து வேதவல்லி அம்மா பாடுவா, அடிக்கடி பாடுவா அந்த வர்ணத்தை சங்கீதம் ரொம்ப ரொம்ப அழகான வர்ணம் அது. அப்படி பாடினா அந்த சாமா வந்து எப்படிங்கிறது அதில் தெரியும் நமக்கு, இந்த கீர்த்தனை மூலமாக தெரியும். இப்போ மேலே பாடி பாருங்க, நீ பாடினது தேவகாந்தரி மாதிரி கேட்கறது. ஏன்னா எல்லாரும் ஒருவா பக்கத்தில் அங்கே இந்த ராகம் பாடும்போது ரெடியாக பார்த்தன பேர் அதுக்குள்ளே வர்றதுக்கு. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அதாவது இப்போது கற்றுட்டு வரவாளுக்கு தான் இப்போ இந்த சொல்கிற எல்லா விஷயங்களும் வந்து
எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியுமே அப்படின்னு நினச்சிருந்தாள்னா அது முடியாது. சொல்கிற எதுக்காக சொல்கிறதுன்னா இவ்வளவு அதில் வந்து பாசிபிலிட்டியும் இருக்குது, இந்த ராகங்கள்லாம் வரத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பாடுறது தான் அதில் ஒரு பெரிய. அதுக்கு என்ன வழின்னா வர்ணங்கள் பாட பண்ணணும், அந்த மாதிரி அந்த ராகத்தில் இருக்கிற வர்ணத்தை எடுத்து ரெண்டு காலம் பாடும்போது அந்த காலப்பிரமாணம் கையில் நிற்கும், அந்த அதுலேயே நிற்கிறது ராகம் பாடுறதுக்கு அதில் வந்து ட்ரெயின்டாக இருக்குது. காலப்பிரமாணம் ராகத்துக்கு காலப்பிரமாணம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதில் வரும். அதில் பாடுங்க, பாடு ஒரு ரவுண்டு பாடு. தர இந்த கீர்த்தனைக்கு அந்த பல்லவி லைன் பாடுங்க, ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க. எனக்கு டவுட்டா இருக்கு, அது மூணு தள்ளியா ரெண்டு தள்ளியா எனக்கு டவுட்டா இருக்கு. எனக்கு இந்த கன்ஃபியூஷனை வந்து உட்கார்ந்து நம்ம செய்யும்போது அதை கொடுக்க கூடாது. அந்த சவுண்ட் அந்த கரெக்டா அந்த மூணு தள்ளி இருக்கோன்னு தெரியணும். இதுல சுரம் பாடி மூணு தள்ளி சுரம் பாடலாமே. இது நான் சொல்றது ரெண்டாம் கால சுரம். இப்போ ரெண்டாம் கால சுரம் மகரி சரி பமாரி சரி பமாரி ஒரு வேடிக்கை இதுல அதை பார்க்கும்போது அந்த ஃப்ரேப்போ என்ன ஆகும், நான் சுரம் பாண்டு வடித்தேன் ரே மா பத ப மா பத ப மா ரி க க ரி த ரி அப்படின்னு போகும். அந்த அப்போ என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது பாடும்போது, ரே மா பத ப அப்படி இல்லை ரே மா பத த. ஸோ ஷூட் பண்ணணும் அதை இந்த ராக ரே மா பத ப மா பத ப மா பத மா ப மா இப்படி பாடிட்டே இருந்தால் அடுத்து என்ன பண்ண போகிறான்னு தெரியும், திடீர்னு கேட்குறோம் அந்த பிரேசம் மட்டும் கேட்குறோம் அவளுக்கு த ப மா ரே க க ரே த ரே மா பத ப மா ப. ஸோ பாசிபிலிட்டி இருக்க அப்படியும் போகிறதுக்கு அந்த சந்தேகமே வர வேண்டாம்னா அப்போ என்ன பண்ணோம்னா ரே மா பத த த த த த த ச த த ப மா. இது நிச்சயமாக வந்து இது கிடையாது, தர்பார் வராது. ஒரு சின்ன ராகத்துக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, வேலை இருக்குது. ஸோ இப்போ சந்தோஷம் தான், எல்லோரும் எல்லாம் பாடுறாங்க, இதெல்லாம் தான் நம்ம பாடிட்டே வரைச்ச. இப்போ இதாச்சா, இதை கீழ்காலம் பாடுறது இப்போ ரெண்டாம் காலம் பாடியாச்சு,
அன்னபூர்ணே. இப்போ வந்து கீழ்காலம் பாடுறதுன்னா அந்தந்த இடத்துக்கு தான் நான் பாடணும். பாடி பாருங்க கீழ்காலம். மகரி அன்னபூர்ணே சத ப மகரி அன்னபூர்ணே. இந்த மாதிரி வரும்போது ஒரு அதில் என்ன ஐடியான்னா, மூணு தடவை வந்து கீழ்காலம் சொல்ல இருக்கு இல்லையா, அதை ரொம்ப நாளைக்கு பாடிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது சும்மா ஒரு ரெண்டாவது தடவை பாடிட்டு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ரேர்க்கு இதுவாக இருக்கும்போது ரெண்டாம் காலம் சொல்ல பாடிட்டு போகிறது இன்னும் அது சௌரியமாக இருக்கும். அது அதுதான் அதனோட ஒரு பேட்டன் ட்ரெண்டு அது மாதிரி தான். ஸோ அந்த ராகத்தை நம்ம பார்த்துக்கணும். இதில் சின்ன ராகமாக இருந்தாலும் அதில் வந்து என்னென்னலாம் வந்து வரும் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படி பண்ணி பார்க்கலாம். அதை அதுதானே அப்போ நல்லா பாடலாமே. அதை இப்போ இது வந்து ஒரு கலக்கீர்த்தன. இப்போ நீங்கள் இப்போ சாம மெயினாக பாடி சாந்த இந்த கீர்த்தனை பாடும்போது என்ன பண்ண முடியும் அதுக்கு? அப்போ அதுக்கு பெருசாக ராகம் பாடி சுரம் பாடணுமே இல்லையா? சௌக்கியம் மூலே தப மாபதச சதபதபம மகரிசா தமுலே தபம பத சதபம மகரிசாந்தமுலே. ஸோ அதுக்கு அந்த தாளத்துக்கு அந்த கால பிரமாணத்துக்கு அப்போ பாடும்போது இந்த காம்பினேஷன் தெரிஞ்சால் தானே பண்ண முடியும். சரி மாதான்னு போய் என்ன பண்ணா நிற்கணும், உடனே போயிடணும் சில இடங்களில். இப்படி எடுத்துன்னு போனால் அதில் அந்த ட்ராக்லேயே போகலாம், போயின்னு இருக்கலாம். இப்போ இந்த கீர்த்தனையில் வரும்போது இதுக்கு ஒவ்வொரு கீர்த்தனைக்கு ஒரு ஒரு மாதிரி பாடணுங்கிறது இருக்கு இல்லையா? ராகம் காமனாக தனியாக அப்படி பாடி விட்டுட்டோ அப்புறம் வேறு ஒரு கீர்த்தனை எடுத்துட்டு இப்போ என்ன கீர்த்தனை பாட போகிறோமோ அதுக்கு கொஞ்சம் ஜஸ்மி பண்ணிகிட்டே வந்தால் நல்லாயிருக்கும். இல்லை ராகம் தனியாக கீர்த்தனை தனியாக சுரம் தனியாக பாட்டு பாட்டா அப்படி அது மாதிரி பண்ணக்கூடாது. அதுக்கு இந்த மாதிரி வர்ணங்கள் அது இது இதெல்லாம் பழசெல்லாம் பாட முடி ஒரு தரம் ஃபுல்லாக பாடிடுவோமா கீர்த்தனையாக ஃபுல்லாக ஒரு தரம். ஏன்னா இது சின்ன கீர்த்தனை தான் இது, இது வந்து ரெண்டரை மணி நேரம்லாம் பாட முடியாது. இதை அந்த எஃபெக்டை கொடுக்கணும், பத்து நிமிஷம் பாடிட்டோ ரெண்டரை மணி நேரம் எஃபெக்டை கொடுக்கணும். அதுதான் அகில புவன சாட்சி
Okay, one.
doubts for me? No, very happy. Ama, yeah, the ஒரு சின்ன எப்படி பண்ணியிருக்காரு சான்ஸே இல்லை. தேங்க்யூ அம்மா. இல்லை ரொம்ப நம்ம அபிலாஷ் வந்து லொட்டேஷன் ரொம்ப அழகாக நான் கொடுத்த லொட்டேஷன் அப்படியும் ரொம்ப வெரி குட். அந்த அந்த டெடிக்கேஷன் அந்த இது வெரி குட். ஓ அதுதான் சசி இது இல்லையா? வெரி குட். சந்தோஷம். அம்மா நல்லா இருக்காங்களா?